வெல்கம் பேக் டு எஸ்என் தமிழ் கிச்சன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். என்ன காய் அப்படின்னா கொழிஞ்ச காய். நம்ம பார்த்திங்கன்னா ஸ்கூல் டேஸ்லலாம் இந்த காய் சாப்பிட்ருப்போம், இந்த பழம் சாப்பிட்ருப்போம், உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்ருப்போம், ஜூஸ் போட்டு சாப்பிட்ருப்போம். இது ஊறுகாய் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் நல்லா கொதிக்கிற தண்ணியில், சூடாக இருக்க தண்ணியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லும் போட்டுடணும். நம்ம நைட்டு தான் இதை செய்யணும். நைட்டு இதை ஹாட் வாட்டர் கொதிக்கிற தண்ணியில் போட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே நைட் ஃபுல்லாக மூடி வச்சிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த காயெல்லாம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த தோல் கசப்பு தன்மையோடு இருக்கும். அதுக்காக தான் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுக்கிறோம். இது நம்ம குட்டி குட்டிஸாக எடுத்து கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டிஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த நீட்டாகவுமே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஸ்லைஸாக கட் பண்ணுவாங்க. பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் கட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் டப்பாவில் பார்த்திங்கன்னா நான் உப்பு போட்டு ஒரு 2 நாள் வச்சுருந்தேன். உப்பு போட்டு 2 நாள் வெயிலில் குலுக்கி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இன்றைக்கி தாளிச்சிடலாம். நம்ம பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் இருக்கும். கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெடிச்சதும் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டது நெக்ஸ்ட்டு நம்ம அந்த காய் போட்டுக்கலாம். கொழிஞ்ச காய் போட்டுக்கலாம். உப்பில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே தண்ணியோடையே எடுத்து நம்ம போட்டுக்கணும். ஃபுல்லாக போட்டுட்டு நமக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டுக்கணும். மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா இது பார்த்திங்கன்னா வெந்தயமும் கடுகும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அது நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம இதை. கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி நான் ஊற வச்சுருக்கேன். இதில் நம்ம ஆட் பண்ணணும். இது இந்த காய் பார்த்திங்கன்னா துவர்ப்பு, புளிப்பு, ஒரு மாதிரி கசப்பு தன்மையோடு இருக்கும். அதனால நம்ம இது டேஸ்ட்டுக்கு புளி ஊற வச்சு இது நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த கொதிக்கும்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்ல திக்காக அந்த தண்ணி லிக்விட் எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுண்டி வரணும். நல்லா பாருங்கள், இப்படி சுண்டி எண்ணெய் தேடிட்டுருக்கு. இது நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடும், இல்லைன்னா கொஞ்சம் விட்டாலும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வெல்லம் சேர்த்துக்கலாம். பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது டேஸ்ட் கொஞ்சம் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்திங்கன்னா வேண்டானாலும் விட்டுடலாம். உங்களுக்கு வேணாம் அப்படி சொன்னாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வெல்லம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சுண்டி வந்திருக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் ஊற கொஞ்சம் டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகும். காரம், உப்பு தெரியும். அப்போ கூட அந்த ஸ்டேஜில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். எஸ்என் தமிழ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.